வேலூர் மாவட்டம் ஆட்காடு வட்டம் கலர் கிராமம் என்ற இடத்தில் அருள்பாலிக்கும் அருள்மிகு கைலாசநாதர் அறம் வளர்த்த நாயகி ஆதியும் மந்தமும் எல்லாரும் பேரும் சோதியாம் பாட கேட்டையும் வாழ்த்தடங்கள் ஆதியும் மந்தமும் எல்லாரும் பேரும் சோதியாம் பாட கேட்டையும் வாழ்த்தடங்கள் மாதே வளருதியோ மாதே வளருதியோ செவியோ நின் செவிதான் மாதே வளருதியோ செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் காலத்திலெல்லாம் ஒரு கிராமத்தை பார்த்தீர்களானால் பல சித்துக்கள் நிறைந்த ஆலயங்கள் ஏராளமாக பல்லவர் காலத்திலே கட்டப்பட்டது. வழிபாடுகள் செம்மையாய் நடைபெற்றிருக்கின்றன. இந்த கிராமத்தில் அருள்பாலிக்கின்ற தர்ம சம்பர்த்தனி என்று சொல்லக்கூடிய நாயகியாய் அறம்வளர் நாயகி அம்மை உடனமர் ஸ்ரீ கைலாசநாத பெருமான் பக்தர்களுக்கு தன்னை நாடி வருகின்ற துன்பங்களை தீர்க்கும் வல்லமை பொருந்தியவராய் இந்த பெருமான் மிகவும் உன்னத நிலையில் அற்புதமாய் அருள்பாலிக்கின்ற தன்மையை இங்கு வருகின்ற பக்தர்கள் கூறுகின்றார்கள். இந்த திருக்கோயிலுக்கு போகிறவங்களுக்கு மனோபலம் அதிகமாகுங்கிறாங்க. எப்பேற்பட்ட விஷயம் பாருங்கள். மனோதைரியம் அது கிடைச்சாலே வாழ்க்கையில் நல்ல முன்னேறிடலாம். அந்த மனோதைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலத்தை இன்று சேவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த திருத்தலத்திற்கு அருமையான இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு இயற்கை. எப்பயுமே நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க, எந்த ஊரில் ஒரு கோவிலில் இயற்கையான விஷயங்கள், மரம், செடி கொடிகள் இவை நல்லா வளர்ந்துருக்குதோ அந்த இடத்துல ஐஸ்வர்யம், தெய்வீக அருள், புண்ணிய அருளாற்றல் இவை நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் உணர்ந்துக்க முடியும். அப்பேற்பட்ட திருத்தலத்தில் பார்க்கும் புண்ணியம் அடைந்தோம். யாருக்காவது காது கேட்காம இருந்ததுன்னா அவங்களுக்கு இந்த தகவலை சொல்லி அல்லது எழுதி காமிச்சு கூட நீங்கள் இந்த கோயிலுக்கு அனுப்பலாம். ஆட்காடிலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில்லைங்க. ஆட்காடிலிருந்து சரியாக 4 கிலோமீட்டர் தொலைவில் கலர் அப்படிங்கிற கிராமத்தில் அருள்மிகு அறம் வளர்த்த நாயகி உடனமர் அருள்மிகு கைலாசநாதர் இருந்து அனைவருக்கும் அருள் பாக்கியத்தையும் மனோதைரியத்தையும், செவி கேளாதவர்களுக்கு செவி கேட்கக்கூடிய, இப்போ நீங்கள் கேட்கலாம், அதாவது இந்த காது கேட்காத பிரச்சனை எப்படி நீங்கள் இவ்வளோ தீர்க்கமாக சொல்கிறீங்கன்னா, இதுக்கு அந்த கோயிலே அனுபவம் உண்டு. ஒரு தேவார பாடல்கள் பாடி அவருக்கு ரொம்ப நாளாக காது கேட்காமல் இருந்திருக்கு. திடீர்னு அவர் பாடினோடனே அந்த காது கேட்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் படிப்படியாக ஊரில் பரவினோடனே அங்கே போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடக்குது. இப்பேற்பட்ட நல்ல விஷயத்தை நல்லவர்களுக்கு எடுத்து சொல்லி அடியாருக்கு சேவை செய்வோரை என்றும் நமது கைலாசநாதர் காத்து நிற்பார் என்ற அற்புதமான தகவலை சொல்லி மீண்டும் நாளை ஒரு அற்புதமான திருத்தலத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜாமக்கோல் பிரசன்ன ஜோதிடர் டாக்டர் நல்லநேரம் நாகராஜ். நன்றி, வணக்கம். ஸ்ரீ சிவார். கோவிலுக்குள்ள கர்ப்ப கிரகத்துக்குள்ள இந்த பக்கம் விநாயக பெருமான், இந்த பக்கம் முருகப்பெருமான். என்ன முருகப்பெருமானுடைய அழகு! வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானினுடைய திருக்காட்சி. சரவணபவர் என்ற நாமம் அருள் முருகனின் புகழ் கொண்ட நாமம். சரவணபவர் என்ற நாமம் அருள் முருகனின் புகழ் கொண்ட நாமம். கருணை பொழிகின்ற நாமம் முத்து குமரனின் கனிவார்ந்த நாமம். கருணை பொழிகின்ற நாமம் முத்து குமரனின் கனிவார்ந்த நாமம். சரவணபவர் என்ற நாமம் அருள் முருகனின் புகழ் கொண்ட நாமம். தங்கரதமேறி
வந்தென் சங்கடத்தை தீர்த்தருளும் சிங்காரவேலனவன் என் நெஞ்சில் அமர்ந்தருளும். தங்கரதமேறி வந்தென் சங்கடத்தை தீர்த்தருளும் சிங்காரவேலனவன் என் நெஞ்சில் அமர்ந்தருளும். சுந்தர வடிவழகே பன்னிரு கரத்தோனே நின் திருவடி காண பாடும் நாமம். சுந்தர வடிவழகே பன்னிரு கரத்தோனே நின் திருவடி காண பாடும் நாமம். சரவணபவ என்ற நாமம் அருள் முருகனின் புகழ் கொண்ட நாமம். கருணை பொழிகின்ற நாமம் முத்து குமரனின் கனிவார்ந்த நாமம். சரவணபவர் என்ற நாமம் அருள் முருகனின் புகழ் கொண்ட நாமம். பொதுவாகவேங்க ஒரு இயற்கையான இடத்துல ஒரு இறைவன் இருக்கும் பொழுது, இயற்கை, இறைவன், இசை எல்லாம் ஒன்றுங்க. ஒரு இசையால் மயங்கி நிற்கும் பொழுது இறைவன் தன்னோடு வருவான். இது நியதியான உண்மை. அப்படி ஒரு அருமையான இசையோடு, இயற்கையோடு, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே அருமையான இயற்கை, அந்த இயற்கையோடு இறைவன் இருக்கும் பொழுது உலகத்தில் நமச்சிவாய வாழ்க, தேவனுடைய அழகை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தரிசன நேரம். ब्रह्ममुरारिसुराचितलिङ्गं निर्मलभाषितशोभितलिङ्गं जन्मज दुःखविनाशकलिङ्गं तत्प्रणमामि सदा शिवलिङ्गं. देवमुनिप्रवराचितलिङ्गं कामदहं करुणाकरलिङ्गं रावणदर्पविनाशनलिङ्गं तत्प्रणमामि सदा शिवलिङ्गम्. सर्वसुगन्धिसुलेपितलिङ्गं बुद्धिविवर्धनकारणलिङ्गं सिद्धसुरासुरवन्दितलिङ्गं तत्प्रणमामि सदा शिवलिङ्गं. कनकमहामणिभूषितलिङ्गं फणिपतिवेष्टितशोभितलिङ्गं दक्षसुयज्ञविनाशनलिङ्गं तत्प्रणमामि सदा शिवलिङ्गम्. कुङ्कुमचन्दनलेपितलिङ्गं पङ्कजहारसुशोभितलिङ्गं साञ्चितपापविनाशनलिङ्गं तत्प्रणमामि सदा शिवलिङ्गं. देवगणार्चितसेवितलिङ्गं भावैर्भक्तिभिरेव च लिङ्गं दिनकरकोटिप्रभाकरलिङ्गं तत्प्रणमामि सदा शिवलिङ्गम्. अष्टदलोपरिवेष्टितलिङ्गं सर्वसमुद्भवकारणलिङ्गम् अष्टदरिद्रविनाशनलिङ्गं तत्प्रणमामि सदा शिवलिङ्गं. सुरगुरुसुरवरपूजितलिङ्गं सुरवणपुष्पसदाचितलिङ्गं